ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பைசி ஃபுட் லவர். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு கஷாயம் ரெசிபி பார்க்க போகிறோம். மூலிகை கருப்பட்டி கஷாயம். கஷாயத்துக்கு தேவையான பொருள் பாருங்கள். வெத்தலை 2 எடுத்திருக்கேன், 3 கொய்யா இலை, முசுமுசுக்கை இலை 1, ஓமவல்லி இலை 4 எடுத்திருக்கேன், வேப்பிலை கொழுந்து 2 எடுத்திருக்கேன், துளசி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், கருப்பட்டி எடுத்திருக்கிறேன், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். வாங்க கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்னதாக ஒரு உரல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்கிற எல்லா பொருளையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெத்தலை வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஓமவல்லி இலை, கொய்யா இலை, துளசி, வேப்பங்கொழுந்து, முசுமுசுக்கை இலை, நம்ம வச்சுருக்கிற மிளகு சேர்த்துக்கலாம், ஜீரகம். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வச்சுருக்கிற வெத்தலை எல்லாத்தையுமே இடித்தாச்சு. இடித்தோடனே நல்லா அளவு கம்மியாக இடித்து பாருங்கள். நல்லா இந்த அளவு இடித்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அகலமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த கிளாஸ் அளவு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற இந்த மூலிகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நம்மளுடைய கஷாயம் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகும் மஞ்சள் தூளும் சேர்க்கும் போது தான் அதோட மருத்துவ குணம் ஃபுல்லாக நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அடுத்ததான் நம்ம வச்சுருக்கிற கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கஷாயம் நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு, முடிய போது. இப்போதைக்கு கடைசியாக நம்ம ஃப்ரெஷ்னஸ்க்காக கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும் போது அதோட ஸ்மெல்லும் நல்லா சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. புதினா சேர்த்துட்டு ஒரே 1 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நம்மளுடைய கஷாயம் ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. கொதிச்சோடனே நம்ம இறக்கிடலாம். நம்மளுடைய கஷாயம் முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை எடுத்து நம்ம வடிகட்டிடலாம். நம்ம கஷாயத்தை வடிகட்டிக்கலாம். 2 நாளைக்கு ஒரு தடவை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிச்சிங்கன்னா சளி இருமல் எதுவும் இருக்காது. இப்போ மழைக்காலம் வேறு ஆரம்பிக்க போகுது. பாருங்கள், நம்மளுடைய மூலிகை கருப்பட்டி கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. சளி இருமலை சூப்பராக போக்கக்கூடிய கஷாயம். வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் கூட வச்சு குடிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே குடிக்கக்கூடிய கஷாயங்க. கண்டிப்பாக எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய ஸ்பைசி ஃபுட் லவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்ததாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.